ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான பால் கறி, லீக்ஸ் பால் கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போமா. அதுக்கு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகும் சேர்த்து அது நல்லா சூடாக வைக்க போகிறோம். வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், கருவேப்பிலை போடணும். நான் பச்சை கொச்சிக்காய் சேர்க்கலை, நீங்கள் கட்டாயம் பச்சை கொச்சிக்காய் போட்டுக்கோங்க. சின்னவங்களுக்கு கொடுக்குறதால நான் பச்சை கொச்சிக்காய் போடலை. அதுக்கு போகிறோம் நல்லா அது முருவி வந்ததுக்கப்புறம் மெல்லிசாக வெட்டி வச்சுக்கிற லீக்ஸ், கேரட் அது ரெண்டையும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு அதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விடணும் மக்களே. ஆனால் தண்ணி விடக்கூடாது, தண்ணி ஊற்றவும் கூடாது. அந்த தேங்காய் எண்ணெயிலே கொஞ்சம் நெருப்பாக கூடுதலாக வச்சு பிரட்டி விட வேண்டியதான். கலர் மாறாமல் இருக்க பச்சை கலர் மாதிரி அப்படியே இருக்கணும். அதுக்கு பிறகு பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியான தேங்காய் பால் சேர்த்து அப்படியே அதை பிரட்டி எடுத்தால் சூப்பரான சுவையான லீக்ஸ் கேரட் பால் கறி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.